இந்த grizzl மேல் மறுபடியும் நம்ம வீட்டிலேருந்து பறந்து போயிடுச்சுங்க. சீரியஸாக சொல்லணும்னா அதுவேலாம் பறந்து போகல. இந்த டைம் என்னோட கேர்லெஸ்னஸ் தான். நான் வந்து கேஜ் வந்து ஒழுங்காக சாத்தாம விட்டுட்டு அந்த டைமில் பறந்து போயிடுச்சு. நம்ம தான் ஃபேன்சி பிஜன்ஸ்லாம் கொடுத்துட்டுமே எதுக்கு நீ பேர்ட்ஸ் எல்லாம் வெளியே திறந்து விட்டு போகிறேன்ட்டு ஃபுல்லாக நான் வாஷ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கப் எல்லாம் கழுவு மோஸ்ட்லி இந்த மேல் கேஜ்லேருந்து நான் கப் எடுத்து கழுவிருந்தேன். அப்போது இந்த மேலோட கேஜ் வந்து நான் சாத்தாம விட்டுட்டு இருப்பேன் போல். மேல் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளார காணும். நான் ஒரு 1 hour கழிச்சு தான் நோட்டீஸ் பண்ணது. எப்போ பறந்து போச்சுன்னு கூட எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் இப்படி திறந்துட்டு இதே மாதிரி தான் பறந்து போயிடுச்சு. அந்த அண்ணாகிட்ட கால் பண்ணி கேட்டிருந்தேன். இந்த மேல் வந்து நம்ம வீட்டில் பிறந்தது இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாகிட்ட தான் வாங்கியிருந்தது. ஒரு காலில் வந்து பர்பிள் கலரில் சீஃபாக ரிங் ஒன்று போட்டுரும். நீங்கள் எல்லாருமே கேட்கலாம், இதில் என்ன ப்ரோ இருக்குது, மேல் வாங்கிட்டு வந்தீங்க பறந்து போயிடுச்சு, வாங்கினவங்க வீட்டு தானே போயிருக்கோம், நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வாங்கிக்கோங்கன்னுட்டு. அதில் தாங்க 2-3 ட்விஸ்ட் இருக்குங்க. அது என்னென்ன ட்விஸ்ட்டுன்ட்டு நான் லாங் வீடியோவில் கிளியராக அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ப்ளீஸ் இந்த மேல் எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னாவோ இல்லாட்டி உங்கள் வீட்டாண்ட வந்தாவோ எனக்கு தயவு செஞ்சு அப்டேட் பண்ணுங்கள். நான் ஏதாச்சும் ரிவார்ட் கேஷ் கொடுத்துட்டு கூட நான் வாங்கிக்கிறேன். ஏன்னா இதுக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டான மேலுங்க. ப்ளீஸ் எனக்கு இது கொஞ்சம் கண்டுபிடித்து ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.